பூனை ஒரு மிகவும் புத்திசாலியான செல்லப்பிராணி. அது உலகம் முழுவதும் மனிதர்களுடன் வாழ்கிறது. பூனைகள் அமைதியான மற்றும் சுறுசுறுப்பான இயல்புடையவை. அவை தங்கள் சூழலை நன்றாக புரிந்து கொள்கின்றன. பூனைகளுக்கு இரவில் பார்க்கும் திறன் மிகவும் அதிகம். அதனால் இருட்டிலும் அவை எளிதாக நகர்கின்றன. அவை மெதுவாகவும் கவனமாகவும் நடக்கும். பூனைகள் தங்கள் பாதுகாப்பை எப்போதும் கவனிக்கின்றன. அவை தனியாக இருப்பதையும் விரும்பும். அதனால் பூனை ஒரு தனித்துவமான விலங்காக கருதப்படுகிறது. பூனைகள் வேட்டையாடுவதில் மிகவும் திறமையானவை. அவை எலிகள் மற்றும் சிறிய உயிரினங்களை பிடிக்கும். அதன் கால்கள் மென்மையாக இருப்பதால் சத்தம் வராது. அவை மிகுந்த பொறுமையுடன் காத்திருந்து தாக்கும். பூனைகள் வேகமாக ஓடும் திறன் கொண்டவை. அதனால் இரையை எளிதாக பிடிக்க முடியும். அவை தங்கள் கண்களை கூர்மையாக பயன்படுத்தும். பூனைகளின் காதுகள் சிறிய சத்தத்தையும் கேட்கும். இதனால் அவை சிறந்த வேட்டையாடிகளாகும். இது அவற்றின் இயல்பான திறமையாகும். பூனைகள் மிகவும் சுத்தமான விலங்குகள். அவை தினமும் தங்களை நக்கி சுத்தம் செய்கின்றன. இதனால் அவற்றின் உடல் எப்போதும் சுத்தமாக இருக்கும். அவை தங்கள் தோலை பராமரிக்கின்றன. பூனைகள் தண்ணீரை அதிகம் விரும்பாது. ஆனால் சுத்தமாக இருப்பதில் கவனம் செலுத்தும். அவை அதிக நேரம் தூங்கும் இயல்புடையவை. ஒரு நாளில் பல மணி நேரம் தூங்கும். இது அவற்றின் உடல் நலத்திற்கு உதவுகிறது. அதனால் பூனை அமைதியான வாழ்க்கை வாழ்கிறது. பூனைகள் மனிதர்களுடன் நெருக்கமாக பழகும். அவை அன்பையும் பாசத்தையும் காட்டும். சில பூனைகள் மிகவும் விளையாட்டாக இருக்கும். அவை பந்துகள் மற்றும் பொருட்களுடன் விளையாடும். பூனைகள் தங்கள் உரிமையாளரை அடையாளம் காணும். அவை நெருக்கமாக வந்து அன்பை வெளிப்படுத்தும். சில நேரங்களில் சத்தமாக மியாவ் என்று ஒலிக்கும். அது அதன் உணர்ச்சியை வெளிப்படுத்தும். பூனைகள் குழந்தைகளுக்கு நல்ல நண்பன். அவை வீட்டில் மகிழ்ச்சியை கூட்டும். பூனைகள் பல வகைகளில் காணப்படுகின்றன. சில பூனைகள் காட்டில் வாழ்கின்றன. சில பூனைகள் வீடுகளில் வளர்க்கப்படுகின்றன. ஒவ்வொரு பூனையும் தனித்தன்மை கொண்டது. அவை பல நிறங்களில் காணப்படும். கருப்பு, வெள்ளை, பழுப்பு போன்ற நிறங்களில் இருக்கும். பூனைகள் மிகவும் அழகான தோற்றம் கொண்டவை. அவை மனிதர்களின் மனதை கவரும். பூனை ஒரு நம்பிக்கையான செல்லப்பிராணி. அது மனிதர்களுடன் நீண்ட உறவை உருவாக்கும்.